important 10 mark question. So, we will talk about some correlation. We will talk about the important 10 mark question. Show that the variable u is equal to x cos alpha plus y sin alpha and v is equal to y cos alpha minus x sin alpha are important. You have noted uncorrelated. So, uncorrelated. I will put it down. Uncorrelated is alpha is equal to 1 by 2 tan inverse of 2 gamma xy. Sigma x sigma y divided by sigma x square minus sigma y square. Okay, class. Check. Now, first, we will prove this. Given what we have to do, we will write first. U is equal to x cos alpha plus y sin alpha. What is the b? Y cos alpha minus x sin alpha. That is what we will write. Now, what we will prove this? Alpha is equal to 1 by 2 tan inverse of the portion. We will prove this. Right angle. Apapun yang kita panaporan, ini na, ini la gamma x y yang terkait, sigma x terkait, sigma y yang terkait. Apa ini dalam formula selalu ni kita nalar teriun, righta? Gamma x y dalam formula teriun, sigma x sigma y dalam formula selalu kita teriun. Ademah sigma x square sigma y square. Dalam formula selalu ni banding use panaporan. Teriya? Cep. Ipa untuk bateri na, apa u lantde in terms of i variables kita matrikan. Apa u y ni dimana boleh? X y ni variable dah, righta? Alahan x y banding variable amaro cos alpha plus y x sin alpha. Ademah ini ini juga nama variables section lah kau dorang. Apa ini ada terms, ada tu mana dibantu terms itu malah ada b1, b2 atau mari. Dari terms itu lah kita perlu pandang. Apa y itu sendiri variable nala, ada tu in terms apa ini kita change mana. Okay, na. Ada tu pada kena u bar ni bar formation lah kau dorang. Apa bar kan mesti ini variable bar kan mana ini orang pada kena given lah kita nanti x itu variable nala, y itu variable nala. Apa ada tu bar mana? Ada mana b bar find mana kita. Ini pada mana kau dorang na? The variables of the u, y and b, y are uncorrelated. Okay, so that's uncorrelated. Uncorrelated means what? Summation of u, y minus u bar, b, y minus b bar. This is equal to 0. Now, so now, correlation, positive correlation, negative correlation. That's minus 1 and plus 1. Now, between the x and y, what is correlation? Correlation. அதில் minus side போச்சினா negative direction positive side போச்சினா positive direction போய்டுக்கே relationship அப்படின் அர்த்தோம் 0ல இருக்கே அப்படின் சொன்னாங்க correlation அடக்கிலான் அர்த்தாம் இது இது இல்லை தொடர் பில்லன் அர்த்தோம் அப்பா அதை வந்து நம் என்ன பண்ணிக்கிறோம் அந்த value வந்து 0 அதில் uncorrelated போதுக்கு அந்த value வச்சுதான் நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க இங்கே 0 கன்சிடர் பண்ணிக்கிறீங்க this is called as equation number 1 next வந்து you are find u y minus வந்து u bar and b y minus b bar ஏற்கனவே நம்மட்ட என்ன இருக்கு u y இந்த இருக்கு u bar இந்த இருக்கு அப்ப ரெண்டு சப்ட்ராக்ட் பண்ண போறீங்க அப்ப x y minus x bar காமன் இது எடுத்து காஸ் ஆல்பா காமன் எடுத்துங்க ரெண்டுலயே காஸ் ஆல்பா இருக்கா காமன் எடுத்து இந்த என்ன கிடைக்கும் x y minus x bar into காஸ் ஆல்பா இங்க பாத்தீங்கன்னா sin ஆல்பா ரெண்டு பேருக்கு டிவிஷன் பண்ணா அப்ப y y minus y bar into sin ஆல்பா அதே மாதிரி அதே மாதிரி g y க்கு நீங்க பண்ணீங்க g y minus b bar அப்படி பண்றீங்க அப்படினா அதுக்கு என்ன வரும் காமன் காஸ் ஆல்பா வெள்ளையிலே அதை வெளியே எடுத்தீங்கன்னா y a y bar into cos alpha அதே மாதிரி இங்க பண்ணீங்கன்னா minus of இருக்கு நம்ம minus of வந்து sin alpha வெளிய எடுத்தீங்கன்னா xi minus வந்து x bar சோ அதெல்லாம் நம்ம இங்க வந்து சப்ஸ்டிட் பண்ணிக்கோ சோ u y minus u bar find out பண்ணிக்கோ v y minus v bar find out பண்ணிக்கோ you have substitute the naming the equation 2 and 3 ஓகேவா சரி இப்போ செகண்ட் அண்ட் தேர்ட் ஈக்குவேஷன் போட்டு போய் நம்ம என்ன சப்ஸ்டிட்யூட் பண்ண போறோம்னா ஈக்குவேஷன் நம்பர் 1 ல சப்ஸ்டிட்யூட் பண்ண போறோம் அதான் அன்கரிலேட்டட் சொல்லி எடுத்துக்கோ சோ இந்த ஃபார்முல போய் சப்ஸ்டிட்யூட் பண்றோம் அப்ப என்ன இருக்கு இந்த சொல்யூஷன்ஸ் இருக்கா அப்ப இந்த சொல்யூஷன் கூட்டி இந்த uy minus வந்து u bar அப்படிங்கறது வந்து சப்ஸ்டிட்யூட் பண்ணிட்டோம் ஆ அதுல நம்ம ரெடி இந்த values வந்து ரெண்டுமே நம்ம வந்து இங்க சப்ஸ்டிட்யூட் பண்ணப் போறோம் அப்ப இந்த இந்த வேல்யூ அப்படியே தூக்கிட்டு வந்து இங்க ஃபிட் பண்ணிட்டோம் அதுக்கு அப்புறம் இந்த வேல்யூ அப்படியே தூக்கிட்டு வந்து இங்க ஃபிட் பண்ணிட்டோம் this is equal to 0 அப்படி சொல்லிட்டு ஒன் ஆஃப் ஈக்குவேஷன் சப்ஸ்டிட்யூட் பண்ணிட்டோம் இப்போ பாத்தீங்க அப்படினு சொன்னா நமக்கு இங்க என்ன இருக்கு ரெண்டுலயே வந்து காமனா இருக்கல இது பண்ணுங்க இப்போ இங்க பாருங்க xi minus வந்து x bar அதுக்கு அப்புறம் வந்து y minus வந்து y bar ரெண்டும் வந்து இங்க வந்து காமனா இருக்கல அதாவது cos alpha எங்கெல்லாம் காமனா இருக்குன்னு பாருங்க அதுக்கப்புறம் மைனஸ் அதுக்கப்புறம் இங்க
values வந்து product பண்றோம் அதாவது ஒரு ஒரு value வச்சு ஒவ்வொண்ணா நம்ம product பண்றோம் அப்ப இந்த value வச்சு இங்க product பண்ணும்போது என்ன ஆகுது அப்படி பார்த்தீங்கன்னா x என்னது cos alpha அதுக்கப்புறம் இங்க இருக்க sin alpha xi minus x bar அது வந்து whole squared ஆகும் இது ஒரு value இது ஒரு value whole squared ஆகும் அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் நீங்க வந்து product பண்ணும்போது yi minus வந்து y bar the whole squared இந்த இடத்துல நமக்கு என்ன வரும் அப்படி பார்த்தீங்க அப்படினா இங்க நமக்கு sin alpha இருக்கு இங்க cos alpha இருக்கு சோ sin alpha வந்து cos alpha அப்படின்றது வரும் சரியா இந்த வேல்யூஸ் எல்லாமே இது சூட் வந்து 0 அப்ப ஃபார்முலா படி வந்து நீங்க பாத்தீங்க அப்படினா summation of xi minus x bar yi தான் வந்து gamma ஓட correlation ஃபார்முலா அப்ப summation of xi minus x bar yi minus y bar divided by n into sigma x sigma y இது வந்து நமக்கு தெரியும் ரைட்டா சோ இந்த ஃபார்முலால இருந்து நீங்க இப்ப என்ன ஃபைண்ட் அவுட் பண்றீங்க அப்படினா இந்த uncorrelated portion இதுதானே இந்த விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டே சோ அப்ப மித்தவங்க எல்லாம் இந்த செட் ப்ராடக்ட்ல பண்றீங்க அப்ப n வந்து சிக்மா x சிக்மா y gamma of x comma y இஸ் ஈக்குவல் டு இந்த வேல்யூ அப்படி சொல்லி கிடைச்சது ரைட்டா அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்க அப்ப இந்த வேல்யூ பதிலா நீங்க என்ன பண்ணிரலாம் அப்படினா இந்த வேல்யூவை சப்ஸ்டிட்யூஷன் பண்ணிக்கலாம் அப்ப சம்மேஷன் ஆஃப் xi minus y பார் இந்த போஷன் எடுத்துக்கிறீங்க இதுல பாத்தீங்கன்னா இங்கேயும் இதே சேம் போஷன் இருக்கு இங்கேயும் சேம் போஷன் இருக்கு இத ரெண்டையும் நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா காமனா வெளிய எடுத்துறலாம் சோ பேலன்ஸ் பாத்தீங்க அப்படினா cos squared alpha வருது இங்க பேலன்ஸ் பாத்தீங்கன்னா sin squared வந்து alpha அப்படி சொல்லி வருது ஓகேவா கூடல வந்து மைனஸ் இது அதனால அத போடுறோம் அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா cos alpha sin alpha அதே மாதிரி இங்க cos alpha sin alpha காமனா இருக்கு அது ரெண்டுமே பாத்தீங்கன்னா மைனஸ் போஷன்ல இருக்கு அதனால ஈக்குவல் டு இந்த சைடு கொண்டு வரும்போது அது பாசிட்டிவ் ஆயிடும் அப்ப cos alpha sin alpha எடுத்துட்டீங்க அப்படினா பேலன்ஸ் வந்து summation of xi minus x bar the whole square yi minus y bar the whole square அப்படிங்கிறது கரெக்ட் ரைட்டா இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படி பாத்தீங்கன்னா அப்படி நீங்க சம்மோட ஸ்டார்டிங்ல பாருங்க இந்த சிக்மா x ஸ்கொயர் சிக்மா y ஸ்கொயர் சிக்மா x சிக்மா y எல்லாம் வந்துதா சோ இது ரிலேட்டடா நீங்க கொஞ்சம் லாஜிக்கல திங்க் பண்ணாதான் இந்த இந்த அத நோக்கி டிராவல் பண்ணி கொண்டு போக போறோம் அப்படின்றத யோசிச்சாதான் இந்த இடத்துல அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ண முடியும் அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படி பாத்தீங்கன்னா இப்போ இந்த விஷயத்துக்கு பதிலா நம்ம என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் n into gamma xy sigma x sigma y கண்டுபிடிச்சோம் அப்ப இந்த போஷனுக்கு பதிலா இந்த ரைட் பண்ணிட்டோம் பேலன்ஸ் இருக்க cos squared alpha minus sin squared alpha அப்படியே எழுதிட்டோம் இந்த cos squared alpha sin squared alpha equal to என்னன்னா cos 2 alpha trigonometric formula தான் இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கிறோம் நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படினா this equal to n into இந்த போஷன் வந்து இந்த சம்மேஷன் ஆஃப் xi minus x bar the whole square minus yi minus y bar the whole square இருக்கா இது வந்து சிக்மா x ஸ்கொயர் ஃபார்ம் தான் உங்களுக்கு தெரியும் சிக்மா x ஸ்கொயர் சிக்கோட என்னது சம்மேஷன் ஆஃப் xi minus x bar the whole square divided by n அப்ப n கிட்ட வந்து இவங்க மட்டும் தான் இருக்காங்க அப்ப நான் இந்த ப்ராடக்ட் பண்றேனா n சிக்மா x ஸ்கொயர் சிக்கோட சம்மேஷன் ஆஃப் xi minus x bar the whole square ஓகே அப்ப இந்த போஷன் பதில நான் n சிக்மா x ஸ்கொயர் போடலாம் இதே மாதிரி சிமிலர்லி சிக்மா y க்கு நான் பண்ணிக்கலாம் அப்ப சிக்மா y க்கு நான் பண்ணும்போது இந்த இடத்துல எனக்கு என்ன கிடைக்கும் அப்படினா n வந்து சிக்மா x ஸ்கொயர் n வந்து சிக்மா y ஸ்கொயர் கிடைக்கும் அப்ப ரெண்டுலயே இந்த n வந்து நான் காமா வெளியில எடுத்து இங்க போட்டுறேன் ஏன் சொன்னா இது எனக்கு n இருக்கு இந்த சைடு எனக்கு n வரும் அப்ப ரெண்டும் வந்து எலிமினேட் ஆகும் அப்ப பேலன்ஸ் இருக்கு எங்க எழுதிட்டோம் இந்த cos ஸ்கொயர் ஆல்பா மைனஸ் sin ஸ்கொயர் ஆல்பா ஏகனஸ்மே ஃபார்ம் ஆனது cos 2 ஆல்பா அதே மாதிரி இந்த cos ஆல்பா இந்த sin ஆல்பா கூட நாம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கோம்னா sin வந்து 2 ஆல்பா அப்படிங்கற இந்த ஃபார்முலாவை நாம யூஸ் பண்ணிக்கலாம் இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 வந்து வரும் அத வந்து நம்ம டிவைட் பண்ணி இங்க எடுத்துக்கோம் அப்ப 1 by 2 sin 2 ஆல்பா அப்படிங்கறத இதுக்கான ட்ரிகோனோமெட்ரிக் ஃபார்முலா சோ பேலன்ஸ் வந்து எடுத்துக்கோம் ரைட்டா சரி இப்போ என்ன பண்ண போறோம் அப்படி பாத்தீங்கன்னா இந்த 2 வந்து இந்த சைடு ப்ராடக்ட் பண்ணிக்கிறீங்க சோ அப்ப 2 வேல்யூ ஆஃப் அப்படி சொல்லி இங்க அப்படியே எழுதிடுறோம் நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த sin 2 ஆல்பா அப்படியே இருக்கு சிக்மா x ஸ்கொயர் மைனஸ் வந்து சிக்மா y ஸ்கொயர் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படி பாத்தீங்க அப்படின்னா நம்ம சொல்யூஷன் சைடு யோசிச்சிட்டீங்கன்னா இது வேல்யூ டிவைட் பை இந்த வேல்யூ அப்படிங்கறது கொடுத்திருக்காங்க அதனால இந்த வேல்யூ வந்து நம்ம இந்த சைடு கொண்டு போயிடுறோம் அப்ப 2 காமா xy சிக்மா x சிக்மா வந்து y டிவைட் பை சிக்மா x ஸ்கொயர் மைனஸ் சிக்மா y ஸ்கொயர் கொண்டு வந்தீங்கன்னா இங்க sin 2 ஆல்பா இருக்கும் இந்த சைடு இருக்க cos 2 ஆல்பா டிவைட் பண்ணி அப்ப sin 2 alpha டிவைட் பை cos 2 alpha நமக்கு என்ன ஆயிடுது அப்படினு பாத்தீங்கன்னா tan 2 alpha அப்படினு கிடைச்சிரும் சோ இந்த போஷன் அப்படியே வந்துரும் ரைட்டா இப்போ tan 2 alpha வந்து இதா இருக்கு பட்சத்துல இப்போ நமக்கு சொல்யூஷன் பாருங்க எப்படி வந்திருக்கு அப்படினு அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க கொண்டு வர போறீங்க அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படினா முதல்ல 2 alpha this equal to tan inverse of the whole tan னு நீங்க முதல்ல போடணும் அடுத்து அதுல இருந்து alpha equal to அப்படினு போது இந்த 2 இங்க வரும்போது 1 by 2 tan inverse of the whole portion அப்படி கிடைச்சிரும் டைம்ஸ் வந்து 2 ஓகேங்களா